இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நியூகோலேருந்து 5500 வண்டி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோட இயர் ஆஃப் மேனுஃபேக்சரிங் பார்த்தீங்கன்னா 2011ங்க. நான் டர்போ இன்ஜினுங்க. வண்டி வந்து சிங்கிள் ஓனர் வண்டிங்க. நேரடி விவசாயிகிட்டே இருக்குங்க. நல்ல கண்டிஷன் உள்ள வண்டிங்க. சேற்றோட ஓடாத வண்டிங்க. இந்த வண்டிக்கும் விலைன்னு பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து ஃபிக்ஸடு கிடையாதுங்க. வண்டி வேணுங்கிறீங்க நேரில் வந்தாங்கன்னா பேசும்போது அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்லிக்கிறாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க. வண்டி ஓனரோட நம்பர் பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கேட்டு நேரில் போய் பேசி எடுத்துக்குங்க. நன்றிங்க.